நம்மளோட சேனல் எளிமையாக கற்போம். இஸ்க்கு டயக்ராஃப் சம்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ்க்கு எஸ்சி இஸ்க்கு இஸ்க்கு ஆர்ஃப் ஸ்கார்ஃப் இஸ்க்கு ஆர்ஃப் ஸ்கார்ஃப் ஸ்கூட்டர் ஸ்கூட்டர் இஸ்க்கு ஊட்டர் ஸ்கூட்டர் இஸ்க்கு ஊட்டர் ஸ்கூட்டர் ஸ்கூல் ஸ்கூல் இஸ்க்கு ஊல் ஸ்கூல் இஸ்க்கு ஊல் ஸ்கூல் ஸ்கேல் இஸ்க்கு ஏல் ஸ்கேல் இஸ்க்கு ஏல் ஸ்கேல் ஸ்கேல்ப் ஸ்கேல்ப் இஸ்க்கு ஆல்ப் ஸ்கேல்ப் இஸ்க்கு ஆல்ப் ஸ்கேல்ப் ஸ்கோப் ஸ்கோப் இஸ்க்கு ஓப் ஸ்கோப் இஸ்க்கு ஓப் ஸ்கோப் ஸ்கல்ச்சர் ஸ்கல்ச்சர் இஸ்க்கு அல்ச்சர் ஸ்கல்ச்சர் இஸ்க்கு அல்ச்சர் ஸ்கல்ச்சர் ஸ்க்ரீம் ஸ்க்ரீம் இஸ்க்கு ரீம் ஸ்க்ரீம் இஸ்க்கு ரீம் ஸ்க்ரீம் ஸ்கேர் இஸ்க்கு ஏர் ஸ்கேர் இஸ்க்கு ஏர் ஸ்கேர் ஸ்கேம் ஸ்கேம் இஸ்க்கு ஆம் ஸ்கேம் இஸ்க்கு ஆம் ஸ்கேம் ஸ்கேன் ஸ்கேன் இஸ்க்கு ஆன் ஸ்கேன் இஸ்க்கு ஆன் ஸ்கேன் ஸ்கூப் இஸ்க்கு ஊப் ஸ்கூப் ஸ்கூப் இஸ்க்கு ஊப் ஸ்கூப் சிசர் சிசர் இஸ்க்கு இஸ்ஸர் சிசர் இஸ்க்கு இஸ்ஸர் சிசர் ஸ்கார்பியன் ஸ்கார்பியன் இஸ்க்கு ஆர்பியன் ஸ்கார்பியன் இஸ்க்கு ஆர்பியன் ஸ்கார்பியன் ஸ்கோர் ஸ்கோர் இஸ்க்கு ஓர் ஸ்கோர் இஸ்க்கு ஓர் ஸ்கோர் சயின்ஸ் சயின்ஸ் இஸ்க்கு என் சயின்ஸ் இஸ்க்கு ஐ சயின்ஸ் சயின்ஸ் ஸ்கார்ச் ஸ்கார்ச் இஸ்க்கு ஆர்ச் ஸ்கார்ச் இஸ்க்கு ஆர்ச் ஸ்கார்ச் ஸ்கவுட் ஸ்கவுட் இஸ்க்கு அவுட் ஸ்கவுட் இஸ்க்கு அவுட் ஸ்கவுட் ஸ்கியூபா ஸ்கியூபா இஸ்க்கு யூபா ஸ்கியூபா இஸ்க்கு யூபா ஸ்கியூபா ஸ்கோன் இஸ்க்கு ஓன் ஸ்கோன் ஸ்கோன் இஸ்க்கு ஓன் ஸ்கோன் scarecrow scarecrow இஸ்க்கு aircrow scarecrow scallop இஸ்க்கு all up scallop இஸ்க்கு all skull up scallions இஸ்க்கு alien scallion இஸ்க்கு alien scallion ஸ்கெப்டர் இஸ்க்கு எப்டர் ஸ்கெப்டர் இஸ்க்கு எப்டர் ஸ்கெப்டர் ஸ்கேண்டல் இஸ்க்கு ஆண்டல் ஸ்கேண்டல் இஸ்க்கு ஆண்டல் ஸ்கேண்டல் ஸ்கேர்ஸ் இஸ்க்கு ஏர்ஸ் ஸ்கேர்ஸ் இஸ்க்கு ஏர்ஸ் ஸ்கேர்ஸ் ஸ்கஃப் இஸ்க்கு ஆஃப் ஸ்கஃப் இஸ்க்கு ஆஃப் ஸ்கஃப் எஸ்கேப் எஸ்கேப் இஸ்க்கு ஏப் ஸ்கேப் ஏ இஸ்க்கு ஏப் ஸ்கேப் சீனரி இஸ்க்கு ஈனரி ஸ்கீனரி இஸ்க்கு ஈனரி ஸ்கீனரி crescent
Cur e scent. Cur e isk ent. Ski crescent. குழந்தைங்களுக்கு ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரீடிங் ப்ராக்டிஸ் ஃபாஸ்ட்டாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.